நண்பர் ஒருத்தர் ஒரு யூடியூப் வீடியோவோட லிங்க்கை வந்துட்டு நமக்கு இன்ஸ்டாகிராமில் அனுப்பியிருந்தார். என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 100 சார்ஜர் வந்துட்டு ஒரே டைமில் கனெக்ட் பண்ணி ஒரு மொபைலுக்கு சார்ஜ் பண்ணுறாரு. என்ன ஃபோனு நினைக்கிறீங்க? ஐஃபோன். அதாவது 100 ஐஃபோன் சார்ஜரை ஒட்டுக்காக கனெக்ட் பண்ணி ஒரு ஐஃபோனை சார்ஜ் பண்ணுறாரு. 100 சார்ஜரா? ஒருவேளை வெடிச்சிருக்குமோ? ஸோ நண்பர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ ஃபேக்கா இல்லை ஒரிஜினலா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ வாங்க இந்த வீடியோவில் அது ஃபேக்கா ஒரிஜினலா இல்லை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதில் என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் தெளிவாக பார்க்கலாம். ஸோ அந்த யூடியூப் வீடியோ கிரியேட் பண்ணவர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கிட்டத்தட்ட 100 சார்ஜரை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுக்காக கனெக்ட் பண்ணி அதோடைய அவுட்புட்டை வந்துட்டு ஒரு மொபைலுக்கு கொடுக்குற ட்ரை பண்ணியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே 100 சார்ஜருடைய அவுட்புட்டை ஒரு மொபைலுக்கு கொடுக்கவும் செஞ்சுருக்காரு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி அது மொபைலுக்கு எந்த டேமேஜையும் எதிர்பார்த்தல, அது நார்மலாக சார்ஜ் ஏறி இருக்குது. அவர் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, எல்லா சார்ஜரையும் பேரலாக கனெக்ட் பண்ணியிருந்தார். எந்த ஒரு நிலைமையிலையும் இந்த மாதிரி 100 சார்ஜராக இருந்தாலும் சரி, 1000 சார்ஜராக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு பேரலாக கனெக்ட் பண்ணும்போது எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஏன்னா பேரலாக கனெக்ட் பண்ணும்போது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வோல்டேஜ் வந்துட்டு எப்போவுமே கான்ஸ்டண்ட்டாக அதே வேல்யூ தான் இருக்கும். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, இப்போ வந்து நான் ஒரு 9 வோல்ட் பேட்டரி எடுத்துக்கிறேன். இதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு எல்இடி கனெக்ட் பண்ணுறேன். அந்த எல்இடி எரியறது வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்துட்டு நான் 3 பேட்டரி வந்துட்டு பேரலாக கனெக்ட் பண்ணுறேன். அதாவது 3 பேட்டரியுடைய பாசிட்டிவ் எல்லாத்தையும் ஒன்றாவும் நெகட்டிவ் எல்லாத்தையும் ஒன்றாவும் நான் வந்துட்டு இப்போ கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இதில் வந்துட்டு நான் அந்த எல்இடி கனெக்ட் பண்ணால் என்ன ஆகும்? எல்இடி வந்துட்டு எரியறதை உங்களால் பார்க்க முடியுது இல்லையா? ஸோ இதுதான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய வீடியோலையும் நடந்திருக்கு. அதாவது 100 சார்ஜர் வந்துட்டு அவர் பேரலாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் 3 பேட்டரி வந்துட்டு சீரீஸில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா 9 + 9 + 9 கிட்டத்தட்ட 27 வோல்டேஜ் கிட்ட அந்த எல்இடிக்கு வந்துட்டு இப்போ பாஸ் ஆக போகுது. ஸோ இப்போ வந்துட்டு அந்த எல்இடி நான் கனெக்ட் பண்ணேன் அப்படின்னா ஆப்வியஸாக அது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா 27 வோல்ட் அதனால் தாங்க முடியாது. அந்த எல்இடி வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ ஷார்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் உங்களுக்கு இன்னொருக்காக செக் பண்ணி காட்டுறேன். அதே எல்இடி தான், நான் பேட்டரியில் மறுபடியும் வச்சு காட்டுறேன் பாருங்கள். அது வந்துட்டு எரியல அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அது வந்துட்டு ஷார்ட் ஆயிடுச்சு. ஸோ பேட்டரி வந்துட்டு சீரீஸில் கனெக்ட் பண்ணும்போது இந்த எல்இடி வந்துட்டு ஷார்ட் ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். ஒருவேளை அவர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 100 சார்ஜரை வந்துட்டு பேரலாக கனெக்ட் பண்ணாமல் 100 சார்ஜரை சீரீஸாக கனெக்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கெஸ் பண்ணி இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். 100 சார்ஜருங்க, 100 ஐஃபோன் சார்ஜர். அந்த வீடியோடைய பட்ஜெட் எவ்வளோ இருக்குன்னு நினச்சி பாருங்கள். நான் அந்த வீடியோவோட லிங்க்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நான் நினச்ச மாதிரி இந்த வீடியோவில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இது வரைக்கும் கடைசி வரைக்கும் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் போடுறது வந்துட்டு உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இருக்காது, போட்டு விட்ருங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் வந்துட்டு நிறைய இந்த மாதிரி வீடியோஸில் நிறைய போட்டிருக்கோம். நம்ம சேனலுக்குள்ளே போய் நிறைய வீடியோஸ் இருக்குது, அதில் செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லைனா வேணாம். நம்ம சேனல் கூடிய சீக்கிரமே 50,000 சப்ஸ்கிரைப் ரீச் ஆக போகுது. நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதேமாதிரி நீங்கள் இந்த மாதிரி அதாவது இன்டர்நெட்டில் பார்த்து வீடியோஸ்க்கு எக்ஸ்ப்ளனேஷன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு டிஎம் பண்ணுங்கள். நான் வந்துட்டு அந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வீடியோ மேக் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்துட்டு உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பை பை, see you.